அனைவருக்கும் வணக்கம். ஏசி மேக்ஸ் இது. இன்றைக்கி 10th ஸ்டாண்டர்ட் 10ஆம் வகுப்பு அலகு 3 யூனிட் 3 அல்ஜிப்ரா இயற்கணிதம் பார்க்க போகிறோம். அதில் பயிற்சி 3.13 3.13ல் 4th சம் பார்க்க போகிறோம். 4th சம் பாருங்கள். தமிழ் நான் இங்கிலீஷில் எழுதியிருக்கீங்க, தமிழில் உங்களுக்கு புக்லேயே காமிச்சிருன்னு பாருங்கள். ரெண்டுத்தையும் எழுத முடியல, இடம் பத்தில் போர்டில் எனக்கு. அதனால் இங்கே பாருங்கள், இதுதான் 3.13. ஏற்கனவே 2 சம் 3 சம் நடத்திட்டு நம்ம இப்போ 4வது கேள்வி தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். இதில் பாருங்கள், ஏ மற்றும் பி மெய் எண்கள் எனில் ஏ மைனஸ் பி ப்ராக்கெட் ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பண்ணிக்கிறோம் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 6 ப்ராக்கெட் ஏ ப்ளஸ் பி க்ளோஸ் ப்ராக்கெட் எக்ஸ் மைனஸ் 9 ப்ராக்கெட் ஏ மைனஸ் பி ஈக்குவல் 0 இன் மூலங்கள் மெய் மற்றும் சமமில்லை என நிரூபிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது 4வது கேள்விக்கு. இது நம்பர் இருந்தால் உங்களுக்கு ஆல்ரெடி போட்டுருவீங்க. நீங்கள் இந்த கணக்கு போட்டாப்பில் இந்த கணக்கெலாம் போட்டாப்பில் போட்டுருவீங்க. இப்போ எனக்கு இதில் பாருங்கள், இதில் கணக்கெலாம் போட்டிருக்கோம். நம்ம 15 எக்ஸ் ஸ்கொயர் 11 போட்டிருக்கோம். இப்போ இதில் பாருங்கள், ஏ மைனஸ் பின்னு கொடுத்துறாங்க. எக்ஸ் ஸ்கொயர்டு கெழு கோஎஃபிஷியன்ட் வேல்யூ. இதில் பாருங்கள், எக்ஸோட கெழு -6 ப்ராக்கெட் ஏ ப்ளஸ் பின்னு கொடுத்துருக்காங்க. கான்ஸ்டன்ட் வேல்யூ -9 ப்ராக்கெட் ஏ மைனஸ் பி அப்படின்னு கொடுத்துறாங்க. இது எனக்கு இப்போது மெய் மற்றும் சமமில்லை என நிரூபிக்குன்னு சொல்லணும். இப்போது இந்த கணக்கு நம்ம செய்ய போகிறோம். 4வது கேள்வி. இப்போது 4 முடிச்சுட்டு 5 முடிச்சிடலாம் வரையும். இப்போ பாருங்கள், இதில் இப்போ இங்கிலீஷ் மீடியத்தை நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். இதுதான் இங்கிலீஷ் மீடியம் எக்ஸசைஸ் 3.13ல் if a, b are real then show that the roots of the equation bracket a minus b x square minus 6 bracket a plus b bracket x minus 9 bracket a minus b equal to 0 are real and unequal ப்ரூவ் பண்ணணும். இப்போ எனக்கு என்னென்னா, ஆல்ரெடி நம்ம எடுத்தது தான் நேச்சர் ஆஃப் த ரூட்ஸ் ஃபார்முலா. என்ன ஃபார்முலா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெல் ஈக்குவல் டு நம்ம பார்த்துருப்போம் பி ஸ்கொயர் மைனஸ் 4ac. இதுதான் இப்போது இதில் அவங்க நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ரியல் அண்டு அன்ஈக்குவலாக இருக்கணும். என்ன கான்செப்ட் அப்படின்னா, கிரேட்டர் தென் 0வாக இருக்கணும். எது இந்த வேல்யூ கிரேட்டர் தென் 0 அப்படின்னு வந்தால் தான். ஈக்குவல் 0 வந்தால் அது என்ன ஆகிடும், ரியல் அண்டு ஈக்குவல்னு ஆகிடும். இங்கே அன்ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க, அதாவது மெய் மற்றும் சமமில்லைன்னு சொல்லணும். இப்போ எனக்கு இந்த ஃபார்முலா தான் பயன்படுத்தி கணக்கு செய்ய போகிறோம். இப்போ பாருங்கள், எனக்கு பி ஸ்கொயர் இங்கே எழுதியிருக்கேன். பி ஸ்கொயர் மைனஸ் 4ac ஈக்குவல் போட்டிருக்கேன். இங்கே நான் பிக்கு என்ன வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் பியோட வேல்யூ. இது ஏ, இது மன்னிக்கும், இது ஏவோட வேல்யூ. இதுதான் எனக்கு பியோட வேல்யூ. எக்ஸோட கோஎஃபிஷியன்ட் பி. இது எனக்கு சியோட வேல்யூ. ஆல்ரெடி நம்ம தனியாக எடுத்து எழுதியிருக்கோம், நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். அதில் இது ஏவோட வேல்யூ. அப்போ எனக்கு என்னென்னா, இங்கே பாருங்கள், பி என்னது எனக்கு -6 ப்ராக்கெட் ஏ ப்ளஸ் பி. அப்புறம் ப்ராக்கெட் போட்டுடுறோம், ஏன்னா இந்த ப்ராக்கெட் ஹோல் ஸ்கொயர்ன்றதுனால ஹோல் ஸ்கொயர். அப்புறம் இங்கே மைனஸ் இருக்குது, -4 அப்படியே எழுதிடுறோம். ஏ என்ன பாருங்கள், எனக்கு ஏ இதான் ஏ மைனஸ் பி ப்ராக்கெட். சி என்ன பாருங்கள், எனக்கு -9 ப்ராக்கெட் ஏ மைனஸ் பி. இந்த ப்ராக்கெட் போட்டுடும். அப்போ என்ன வரணும், கிரேட்டர் தென் 0ன்னு வரணும். இப்போ அதான் தேவை நமக்கு. அப்போ ஈக்குவல் டு இது 2 வாட்டி ஹோல் ஸ்கொயர் 2 வாட்டி பெருக்கில் எழுதுறீங்க. அதனால் எனக்கு 6 × 6 6 × 6 வந்துடும். மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், ஸ்கொயர் இருக்கிறதுனால மைனஸ் × மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்போ இது எனக்கு ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் வரும். இது 2 வாட்டி எழுதாமல் அப்படியே எழுதிடும். இந்த 6 மட்டும் 2 வாட்டி எழுதிடும் ஸ்கொயர் போட்டு. இப்போ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் இருக்குது. மைனஸ் × மைனஸ்னா ஆகிடுது ப்ளஸ்ன்னு வந்துடும். அப்போ மைனஸ் × மைனஸு ப்ளஸ்ஸு. அப்போ ப்ளஸ் வந்துடும். 9 4 36 4 9s are 36 அப்படின்னு எழுதுறோம். இங்கே பாருங்கள், இது ஏ மைனஸ் பி இங்கே 1 டைம்ஸ் இருக்குது, இது 1 டைம்ஸ் இருக்குது. அப்போது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர்னு வந்துடும் 2 வாட்டி இருந்தால். அப்போ எனக்கு இது பாருங்கள், எனக்கு 6 வந்துடும். இது 36. இது அப்படியே வச்சுக்கோங்க. இது எனக்கு ஃபார்முலா ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா தெரியும் நமக்கு. ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர்னால் ஃபார்முலா தெரியும். ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 2ab ப்ளஸ் பி ஸ்கொயர், இதுதான் ஃபார்முலா நமக்கு. இதே எனக்கு ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா அப்படின்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் 2ab ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வந்துடும் ஃபார்முலா வரும்போது. எனக்கு இது மைனஸில் வரது. அப்போ மைனஸில் வரது என்ன வித்தியாசம்னா, எனக்கு இங்கே 2 மட்டும் மைனஸ் வந்துடும், அவ்வளோதான். இப்போ எனக்கு பாருங்கள், ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயர் நான் இதை போய் எழுதலாம். அப்போது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் 2ab ப்ளஸ் பி ஸ்கொயர்னு எழுதிடுறேன்.
ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுறேன். இந்த ப்ளஸ் நான் அப்படியே எழுதிடுறேன். இந்த ப்ளஸ் அப்படியே எழுதிடுறேன். இப்போ என்ன இருக்குது, எனக்கு 36 இருக்குது, அது அப்படியே எழுதிடும். அப்புறம் ப்ராக்கெட் போடுறோம். இது a மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர். இந்த ஃபார்முலா எதுங்க? அப்போ a ஸ்கொயர் மைனஸ் 2ab ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வந்துடும். இது வரைக்கும் புரியுதுங்களா? இப்போ நான் சரி உள்ள மல்டிப்ளை பண்ணிடணும், அப்படி பெருக்கணும். 36a ஸ்கொயர் ப்ளஸ் இது ரெண்டு பெருக்குங்க எனக்கு 72. 16 36 72 36 இன்ட்டு 2 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 72ab. இங்கே ஒன்றுக்குன்னு அர்த்தம் இது ப்ளஸ் 36b ஸ்கொயர்னு வந்துடும். அதே போல் ப்ளஸ் இந்த ப்ளஸ் நான் அப்படியே எழுதியிருக்கீங்க. இங்கே 36 திருப்பி இங்கே பெருக்குங்க. இங்கே ஒன்றுக்குன்னு அர்த்தம் 136 36a ஸ்கொயர் அப்படியே வந்துடும். மைனஸ் இந்த மைனஸ் அப்படியே எழுதிடுறேன். இதை மல்டிப்ளை பண்ணுங்கள். 36 2s are 72ab. திரும்பவும் இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா ப்ளஸ் இந்த ப்ளஸ் அப்படியே வந்துடும். இங்கே 1 இருக்குது 136 are 36 வந்துடும். பி ஸ்கொயர்னு அப்படியே வந்துடும். இது வரைக்கும் புரியும் நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், எனக்கு ஏபி இருக்குது இங்கே, எனக்கு இதுவும் எனக்கு ஏபின்னு இருக்குது. அதுவும் ஏபி தான், இதுவும் ஏபி தான். ஆனால் எனக்கு என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது வந்து எனக்கு என்னவா இருக்குது, ஏபியில் வந்து இது வந்து எனக்கு மைனஸில் இருக்குது, இது எனக்கு ப்ளஸில் இருக்குன்னு அர்த்தம். ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் இருந்தால் ரெண்டும் சேம் வேல்யூ வந்து என்ன ஆகிடும், எனக்கு அப்போது கேன்சல் ஆகிடும். இது நான் கேன்சல் பண்ணிடுறேன். அதை அப்போ கேன்சல் பண்ணிட்டு பாருங்கள், எனக்கு ஏ ஸ்கொயர் இங்கே ஒன்று இருக்காதோ, இது ஒரு ஏ ஸ்கொயர் இருக்குது. அப்போ இந்த ஏ ஸ்கொயரையும் இந்த ஏ ஸ்கொயர் ரெண்டு ப்ளஸில் இருக்குது, கூட்டினா இருப்பது எனக்கு வந்து 72 ஏ ஸ்கொயர் 36 கூட்டிக்கிறோம். அப்போ ஏ ஸ்கொயர் அப்படியே வந்துடும். அப்புறம் எனக்கு என்ன பாருங்கள், திருப்பி எனக்கு பி ஸ்கொயர் இருக்குது. இப்போது எது இருக்குது, எனக்கு 36 பி ஸ்கொயர் இங்கே ஒன்று இருக்குது, 36 பி ஸ்கொயர் இங்கே ஒன்று இருக்குது. அப்போது ப்ளஸ்ஸு நான் ஒரு எனக்கு 72 பி ஸ்கொயர்னு வந்துடும். அப்போ இதை எழுதும் போது அடுத்த ஸ்டெப்பில் எனக்கு ஈஸியாக ஈக்குவல் டு 72 வெளியேற்றுறது, எனக்கு காமனாக 72 இந்த 72 வெளியேற்றுனா எனக்கு ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர்னு வந்துடும். அப்போ எனக்கு பாருங்கள் எல்லாமே ஸ்கொயரில் இருந்தாலுமே என்ன வரும், எனக்கு வந்து ப்ளஸ் வேல்யூ தான் வரும். ஏக்கு நீங்கள் -1 கொடுத்து ஹோல் ஸ்கொயர் போட்டாலும் எனக்கு என்ன வரப்போகுது, +1 தான் வரும். எனக்கு பிக்கும் அதே போல் எனக்கு பிக்கு ஒரு -2 ஹோல் ஸ்கொயர் வச்சுன்னா வரப்போது எனக்கு வந்து +4 தான் வரும். நீங்கள் எந்த நம்பர் வேணாலும் கொடுத்து பாருங்கள், ஏக்கும் பிக்கும் ஸ்கொயர் இருந்தாலுமே எனக்கு ஏ ஸ்கொயர் இருந்தாலும் நீங்கள் எந்த நம்பர் பண்ணாலும் மைனஸ் இருந்தாலும் என்ன வரும், ப்ளஸ் தான் வரும் ஆன்சரில். அந்த சிம்பிள் வந்து ப்ளஸ் ஆகிடும். அப்போ எனக்கு இதுக்கு நீங்கள் எந்த வேல்யூ கொடுத்தாலும் ஏக்கு வந்து -3, பிக்கு -3, ஏக்கு +3, பிக்கு -3 எது கொடுத்தாலும் எனக்கு எல்லாமே என்ன வேல்யூ வரும், எனக்கு ப்ளஸ் வேல்யூ தான் வரும். அப்போ ப்ளஸ் வேல்யூ வரதுனால இது என்ன எனக்கு வந்து ஆல்ரெடி >0 அப்படின்னு அர்த்தம். அப்போ இங்கே என்ன எடுத்துருக்கோம், நம்ம வந்து பி ஸ்கொயர் இது எடுத்துருக்கோம். அப்போது பி ஸ்கொயர் -4ac >0 அப்படி வந்தால் இது எதை குறிக்கும், எனக்கு வந்து இதுதான் ரியல் ரூட்ஸ் வந்து என்ன ஆகிடும், எனக்கு வந்து ரூட்ஸ் ஆர் ரியல் அண்டு அன்ஈக்குவல் அப்படின்னு எழுதுறோம். அன்ஈக்குவல் அப்படின்னு அர்த்தம். அதான் என்ஸ் இஸ் ப்ரூவ்டுன்னு அர்த்தம். என்ஸ் இஸ் ப்ரூவ்டு நிரூபிக்கப்பட்டதுன்னு அர்த்தம். என்ஸ் இஸ் ப்ரூவ்டுன்னு எழுதிடும். அதாவது அவங்க கேட்டது வந்து இது மெய் மற்றும் சமமில்லை அப்படின்னா நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு தமிழ் மீட்டிங் எழுதிடுறீங்க. இதுதான் இந்த 4th சம்முடைய ஆன்சர். இதுக்கு இது ரொம்ப சிம்பிள், ஒன்றுமே இல்லை. இந்த ஃபார்முலா மட்டும் ஞாபகம் வச்சு a + b a - b ஹோல் ஸ்கொயர் அதுதான் உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள், எல்லாம் ப்ளஸில் வந்துடும். ஸ்கொயர் இருந்தால் ப்ளஸ் >0. அப்போ என்ஸ் இஸ் ப்ரூவ்டு பாரிய ரியல் அண்டு அன்ஈக்குவல் அப்படின்னு அர்த்தம். இந்த சம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா கமெண்ட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு புரியலன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கேட்டிங்கன்னா நான் விளக்கம் சொல்கிறேன். இன்னும் புரிஞ்சிருந்தால் நீங்களும் மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்க இது மூலியம் உங்களுக்கும் இந்த கணக்கு வந்து இன்னும் டெவலப் ஆகும். நன்றி, மிக்க நன்றி.